பிள்ளைங்க துணியெல்லாம் இதில் போட்டு துவைக்கும் போது சின்ன துணியெல்லாம் நம்ம துவைச்சோம்னா அதிலே கொஞ்சம் வெந்நி வந்து அதே தன்னால் அலசுறதுனால துணிகளுக்கு ரொம்ப நல்லது. பார்த்திங்களா, தண்ணியில் அலசுறதை விட அந்த வெந்நிலே கொஞ்சம் அலசி கொடுக்குறதுனால இந்த மிஷின் எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருக்குது, கொஞ்சம் நல்ல பெரிய மிஷினாகவும் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்மா சமையல். அம்மா இன்றைக்கி உங்களுக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் இதுவும் நம்ம வீட்டு சம்மந்தப்பட்ட பொருள்னால இதையும் உங்கள்கிட்ட காட்டலான்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மிஷினை பாருங்கள். அம்மா அதுமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், தூக்குங்க பார்க்கலாம். அப்படிதான் பார்த்தீங்களா, நல்ல ஒரு மிஷினு, நல்ல ஒரு பெரிய மிஷினாக எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டில் ஏற்கனவே 2 மிஷின் வாங்கியிருக்கோம். 10 வருஷத்துக்கு முன்னால் ஒன்று, அது ஒரு 4-5 வருஷமாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் இதானோடனே இன்னொரு மிஷினை வாங்கினோம். அந்த 2மே எங்கள் தோட்டத்தில் வச்சு அது ரொம்ப கொஞ்சம் வம்பாக போயிட்டு, அதனால் இந்த மிஷின் வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ இது 7-8 கிலோ நல்லா போட்டு நல்லா துவைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மிஷின் வந்து இப்படி நம்ம இதிலே போட்டு கீழோடி போட்டு துணியை எடுத்துக்கலாம். எங்கள் பழசு 2மே மேலோடி தான் துணியை போட்டு மேலோடி அழுத மாதிரி இருக்கும். ஏற்கனவே 1 வாங்கி 10 வருஷம் ஆகிட்டு, அடுத்தால 1 வாங்கி இப்போ 4 வருஷம் ஆகிட்டு. அது 10 வருஷத்தில் 4-5 வருஷம் நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வம்பா பண்ணணுன்னு இன்னொன்று வாங்கியும் அதையும் தூர போடலை, அப்படி தான் ஓரமாக வச்சுருக்கேன். இப்போவும் அடுத்தால வாங்கின மிஷினும் இப்போ வம்பா போயிட்டு, அப்புறம் இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். அதையும் தூர போடாமல் 2 மிஷினும் தோட்டத்திலே தான் வச்சுருக்கேன். அதனால் இதை தோட்டத்தில் கொண்டு போய் வச்சு வம்பாக்காமல் இதை இப்போ கிச்சன்லேயே வச்சு துவைக்கலான்னு இங்கே வச்சுருக்கோம். இனிமேல் தான் அது எல்லாம் ஒயர்லாம் கொடுத்து மாட்டு பேருக்கு ஜாயிண்ட் ஆக்கணும். வாங்க இப்போ இந்த மிஷின் உள்ளே பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா உள்ள பெருசாக இருக்குது. இதில் இப்படி வட்டமாக இப்படி ரவுண்டாக அரையும் போல் அதில் மாட்டுற ஒயரை உள்ளே போட்டிருக்காங்க. நம்ம மேலோடி போட்டு துவைக்கிறத விட இப்படி போட்டு துவைக்கிறதுல கொஞ்சம் அழுக்கு நல்லா போகும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நாளைக்கு இதை மாட்டு பிறகு ஜாயின் பண்ண பிறகு அப்புறமா அதை போட்டு அரைச்சி பார்த்தா தான் தெரியும் அழுக்கு எப்படி போகுதுன்னு. இது நம்ம குடும்பம் பெருசுங்கிறது உங்களுக்கே தெரியும், பார்த்துருப்பீங்க வீடியோவில். குடும்பம் கொஞ்சம் பெருசுங்கிறதுனால தான் இப்படி ஒரு 8 கிலோ மிஷினை வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுலேயுமே 2 டைம் 3 டைம் போட்டு துவைச்சா தான் துணி எங்களுக்கு ஒரு நாளைக்கு முடியும். வாங்க இப்போ நம்ம பழைய 2 மிஷினையும் பார்க்கலாம். தூர போடாமல் தான் வச்சுருக்கேன் அந்த மிஷினையும். பாருங்கள், இங்கே தான் தோட்டத்தில் 2 மிஷினுமே போட்டிருக்கோம். பழசு வாங்கினதுலேருந்தே இங்கே தான் போட்டு அரைச்சிக்கிட்டு இருந்தோம். இதான் ஃபஸ்ட்டு வாங்கின மிஷின். இதில் மேலோடு தான் துணியை போட்டு இப்படி திருக்குனாலே நல்லா அரைச்சி துவைச்சி எடுத்துருவேன். இதிலே துணியெல்லாம் அலசி நல்லா புழிஞ்சும் தரும். இதில் போட்டு நல்லா எடுப்போம். அப்புறமா இந்த மிஷினை வாங்கினோம். இது வந்து ஆட்டோமேட்டிக். இதிலே துணியை துவைச்சி முடித்த உடனே நல்லா பட்டனெல்லாம் தட்டினோம்னா அதிலே துவைச்சி அதில் அலசி அதிலே காய வச்சும் தரும். அப்புறமா எடுத்து நம்ம கொடியில் மட்டும் போட்டால் போதும். தண்ணியெல்லாம் அப்படி இருத்து புழிஞ்ச மாதிரி நல்லா தந்துடும். அதுக்கப்புறம் காய மட்டும் போட்டு எடுத்தால் போதும். இப்போ இதுவும் ரிப்பேர் ஆகிட்டு, அதனால தான் 2டையும் வச்சுட்டு இப்போ அதை எடுத்துருக்கோம். வித்தியாசமாக கொஞ்சம் எடுக்கலாமேன்னு இப்போ அதை எடுத்துருக்கோம். இந்த மிஷின் 2டையுமே வெளியே போட்டு தான், இதில் கொஞ்சம் கீழே ஒன்றுமே வைக்காமல் வேறு ஸ்டாண்டு வைக்காமல் வச்சுட்டோம். அதனால கீழே போட்டு தான் பாருங்கள் வம்பா இத்து போய்ட்டு தவறோம்னா இத்து போய் என்ன பாருங்கள் பிக்கும் போதே கையோடு கொஞ்சம் வருது பாருங்கள். அதில் கொஞ்சம் இத்து போய்ட்டு பார்த்துக்கிடுங்க. அதை வம்பா போய்ட்டு உள்ளேயும் மிஷினு அரையும் போது ரொம்ப சத்தம் கேட்குது. அதான் நல்ல ஒரு ஆளை கூட்டு வந்து காமிச்சோம். அவர் சொல்லிட்டாரு கீழே இறங்கினதுனால அது ஒரு மாதிரி ஆகிட்டுமா, அது இனி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அந்த இடத்துல 2 மிஷினையும் கொடுக்கவும் மனசில்லை, சும்மா அப்படியே கிடக்கு தோட்டத்தில். இனிமே உள்ள மிஷினை வெளியே வைக்காமல் உள்ளே வச்சு யூஸ் பண்ணலான்னு வச்சுருக்கோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் நாளைக்கு அது உழைக்கும் அப்படின்னு வச்சுருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வாங்கின இந்த புது மிஷின் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.